Noise that comes from an inline 4-cylinder is unique. That gives you additional dopamine to your brain. Guys, how's the George? Hi guys, this is RK. Chennai Saidapet Honda Bigwing Superbikes official or weekend ride. That is short weekend ride. That's a breakfast ride. We ride arrange so official motor ride invite. So we have Honda CB350 RS allowed and the ride full Superbikes. Fireblade எடுத்து ஸ்டார்ட் பண்ணி ரைடுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நானும் வந்து பயங்கர எக்ஸைட்டடாக இருக்கேன். ஸோ சூப்பர் பைக்ஸ் வந்து நம்மளும் ரைட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக முதலியார்குப்பம்லேருந்து மஹாப்ஸில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு அண்ட் வந்து ரைடு வந்து முடியுது. ஸோ அதனால தான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரைடுன்னு சொன்னேன். ஷோரூம்ல எங்க பார்த்தாலும் ஒரே சூப்பர் பைக்ஸ். ரைட் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி லான்ச்ல நம்மள வெயிட் பண்ண சொன்னாங்க. அப்புறம் நம்மளோட டீடைல்ஸ் எல்லாம் ஒரு ஃபார்ம்ல ஃபில் பண்ண சொல்லிட்டு நம்ம கிட்ட பைக்கையும் கொடுத்துட்டாங்க. கொஞ்ச நேரம் ஒரு சின்ன பிரீஃபிங்க்கு அப்புறம் ஃபிளாக் ஆஃப் பண்ணி ரைட் ஸ்டார்ட் ஆச்சு. நமக்கு 350 RS தான் அலர்ட் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலுமே நம்ம சூப்பர் பைக்ஸ் கூட தான் போயிட்டு இருந்தோம். சிட்டிக்குள்ள அந்த சூப்பர் பைக்ஸோட எக்ஸா சவுண்ட் சான்ஸே இல்லை. ஒரு கட்டத்துக்கு மேல நம்மளோட CB350 RSனால கொஞ்சம் ஈடு கொடுக்க முடியல. ஏன்னா அங்க வந்திருந்தது எல்லாமே 1000cc அண்ட் 500cc மேல இருக்க சூப்பர் பைக்ஸ். நம்மளும் சரி பீஸ்ஃபுல்லா ரைடை என்ஜாய் பண்ணிட்டு போவோம்னு CB350 RSோட பெர்ஃபார்மன்ஸ் க்ரூசிங்க்கு வேற லெவல்ல இருந்துச்சு. அட்லாஸ்ட் ஒரு வழியா நம்ம முதலியார்குப்பம் போட் ஹவுஸ்க்கு போயிட்டோம். சுத்தி எங்க பார்த்தாலும் நிஞ்சா, ஹார்லே, BMW போன செம்மையான சூப்பர் பைக் அண்ட் ஃபெராரி கார் கூட பார்த்தோம். நாங்க முதலியார்குப்பம் வந்துட்டோம். அண்ட் நீங்க பார்த்ததுக்கு சூப்பர் பைக்ஸ் எல்லாம் பயங்கரமா லைனப் ஆயிடுச்சு. गाइस ஹவுஸ் தி ஜார்ஜ். எல்லாருமே ஆஸ் யூஷுவல் நம்மளை விட்டு முன்னாடி பறந்து போயிட்டாங்க. நம்ம பொறுமையா அப்படியே மஹாப்ஸ்ல இருக்க ரேடிசன் ப்ளூக்கு போனோம். ஒரு பெரிய பஃபேல பிரேக்ஃபாஸ்ட் நல்ல வியூவோட பிளசண்டா நாங்க நிம்மதியா சாப்பிட்டு இந்த ரைடை வந்து முடிச்சோம். அதுக்கப்புறம் அங்க வந்த ரைடர்ஸ், அதாவது நம்ம கூட வந்த சூப்பர் பைக்ஸ் ஓனர் எல்லார்கிட்டயுமே ஒரு சின்ன இன்டராக்ஷன். ஹலோ, நான் மிதுன் சக்கரவர்த்தி. நான் CBR 1000 RRR ஃபயர்பிளேட் ஓன் பண்ணுறேன். ஹோண்டா வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரைட் ரெடி பண்ணியிருந்தாங்க. அந்த ரைடுக்காக இப்போ எல்லாரும் வந்திருக்கோம். இங்கே CB650 F, CBR 650R, ஃபயர்பிளேட், ஆஃப்ரிக்கா ட்வின் எல்லா பைக்ஸும் இங்கே இருக்குது. என் பேர் பாலன். ஐ ரைட் 2019 ஆஃப்ரிக்கா ட்வின். அது எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் ஆச்சு. ஐ யூஸ் டு பி அ ஹார்லி ரைடர் பிஃபோர். நவ் ஐ ரைட் அ ஹோண்டா ஆஃப்ரிக்கா ட்வின். மை நேம் இஸ் ரவிசங்கர் எல்ஜி. ஐ ஹேவ் CBR 650R. ரைடு வந்து எக்ஸலண்டா இருந்தது. ஒரு ஆர்கனைஸ் ரைட். ஸ்டார்ட் பண்ணது வந்து ஷோரூம்ல ஸ்டார்ட் பண்ணோம் சைதாப்பேட்ல. ஒரு குட்டி ரைட். ஐம் லுக்கிங் ஃபார்வர்ட் ஃபார் மோர் ரைட்ஸ் இதே மாதிரி. Even though 2019 வண்டி எடுத்தாலும் I haven't been to any breakfast ride so far. So this is my first ride. It's nice to see so many people riding Honda here. I didn't know we had such a big community here in Chennai. Usually been a solo rider, so this is my first Honda group ride and I'm enjoying it. So it was fantastic. The ride started around 5:30 in the morning. So we could relish the scenic beauty of the ECR. Actually, the noise that comes from an inline 4-cylinder is unique, and it's very sweet as well, right? That gives you additional dopamine to your brain. That takes you a long distance. Even it makes you feel like you are just flying, right? ஆனால் சூப்பர் பைக்ஸ் ரைடு வந்து லைக் ஹோண்டாவில் பண்ணுறதுன்ற புதுசுன்னு நினைக்கிறேன் இல்லையா? ஆமாம், இதனால் நம்ம அந்த கம்யூனிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தாங்க. இப்போ நாளடைவில் கொஞ்சம் அதிகமாக ஆகிறதுனால ஸோ இப்போ நம்மளும் அது கொஞ்சம் அக்ரெசிவாக எடுத்து பண்ணிட்டோம். தேங்க்யூ ஃபார் இன்வைட்டிங் அஸ். தேங்க்யூ.
வீக்கெண்ட் ரைட் போகணும்னு சீக்கிரமா எழுந்திரிச்சு அந்த ஜாக்கெட்டு க்ளவ் எல்லாத்தையும் எடுத்து மாட்டுறப்போ கடுப்பெல்லாம் எங்க போகும்னே தெரியாது. எங்களுக்கு இது ஒரு நல்ல வீக்கெண்டா இருந்துச்சு. தேங்க்ஸ் டு பிக்விங் டாப் லைன் சைதாபேட்.